ஜெர்மனி சேர்ந்த லுஃப்தான்சாங்கிற ஒரு ஏரோப்ளேன் கம்பெனி அவங்க எம்ப்ளாயிஸ்க்கு ஓவர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதுவும் அவங்க பைலட்டுக்குள்ள ஓவர் டைம் ஒர்க் கொடுத்துட்டே இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க பைலட்டுக்கு அசைன் பண்ண வேலையை அடிக்கடி மாத்திட்டே இருந்திருக்காங்க. ஒரு சிட்டிக்கு போற பிளைன் ரூட்டை பைலட்டுக்கு கொடுத்துட்டு திரும்ப திடீர்னு வேற சிட்டி மாத்திட்டே இருந்திருக்காங்க. அடிக்கடி பைலட்ஸ்க்கு எம்ப்ளாயிஸ்ல பயங்கர கடுப்புல இருந்திருக்காங்க. அதுவும் அவங்க பைலட் லுஃப்தான்சா கம்பெனி மேல இன்னும் கடுப்புல இருந்திருக்காங்க. சோ இந்த நிலைமையில ஒரு பைலட் இந்த பைலட்டோட டீடைல் எதுவுமே லுஃப்தான்சா கம்பெனி வெளியிடல. இந்த பைலட்டுக்கு பிராங்க்ஃபோர்ட்ல இருந்து சிசிலி வரைக்கும் ஃளையிங் ரூட் அசைன் ஆயிருக்கு. சோ இவரு அந்த டைம்ல அவர் டைமுக்கு ஏத்த மாதிரி பிராங்க்ஃபோர்ட்ல இருந்து கிளம்பி இருக்காரு. பிராங்க்ஃபோர்ட்ல இருந்து கிளம்பி சிசிலி கிட்ட வரைக்கும் போயிட்டாரு. சிசிலி கிட்ட போய் லேண்ட் ஆகிற டைம்ல லுஃப்தான்சா கம்பெனி இந்த பைலட்டை கான்டாக்ட் பண்ணி சிசிலில லேண்ட் பண்ணாதீங்கன்னு வேற ரூட்டை மாத்தி கொடுத்து வேற ஒரு இடத்துல லேண்ட் பண்ண சொல்லிருக்காங்க. அந்த பைலட் கடுப்பாயி ஒரு 20 கிலோமீட்டர் பெரிய சைஸ்ல அந்த லுஃப்தான்சா கம்பெனிக்கு பறந்தே ஒரு ரிப்ளை கொடுத்திருக்காரு. அதை நான் எக்ஸ்பிளைன் பண்றதை விட அதை நீங்களே பாருங்க, உங்களுக்கே புரியும். அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற புறாடிக்கு நம்பிட்டீங்க.